guys, welcome back to our channel. So, ini kita main Minecraft. Enak pakai baru di betul. Nah, na apa orang betul? Ini armor selama ini betul. Bedrock armor guys. Bedrock armor selama ini save orang. So, bedrock itu nama. Ibu dia itu ada guna orang mission lah save. Asalnya tiada video lupa pun soalnya orang pickaxe, axe, apa segala macam orang senjik lah. Video kerja kita pernah kita bincang bincang. Boleh tak guys? Ini ni kerana membaca mak itu. Jangan lupa sahaja mereka subscribe ni. Pakai terus. Beli kamera sendiri. Wang nama video gula belang. Napa apa ma? Nama ipo ini dalam ibu dia pernah di betul. Nah, bedrock itu nama orang. Bedrock nama nama orang. Orang kau mulai guys. Ada orang kau nama orang. Wartawan mulut terjadi nalo untuk betulnya, orang ama dari cerita nalo untuk nawarin. Wartawan mulut terjadi nalo untuk betulnya, orang adik kau mudiade. Orang nalo PC nalo orang anpani macam untuk adik kau mudiade. Ada nalo ini panama, mana panama orang ini betulnya. Bedrock orang gitu, orang mesin seperam. Anja mesin nalo untuk betulnya. Bedrock orang gitu orang. Kaya orang pernah. Wartawan bedrock itu nama untuk betulnya. Ada armor selalu orang seperam. So ini latih untuk betulnya. Ini dalam sebab video kerja skipan orang pernah. So first nama mana panama orang ini betulnya. Ina panama orang ini tiada mula ulah pernah. Ini latih untuk betulnya. Panong guys. Ada nalo untuk betulnya. Poi terima. Ia tu nih ada mati. Sebab ada adik untuk betulnya. Nama untuk betulnya ulah itu untuk betulnya. Maju sejip orang. Soltan tu betul na, ada di cium tu betul na, orang beti senji kelam ada soltan tu betul na, ada di cium beti senji lagi. Nama ipa anda bedrock broker dah sebut rom broker ada, ina dah soltan abdin kiri kiri. Ni broker ani. Ya, itu betul na bedrock broker guys, bedrock broker na anda bedrock orang kiri na lo anda betul na itu kau di broker, aduh itu na orang kiri kau di cium kanga. Ipa nama dah sebut rom so first nama ina pernah pernah di betul na, aduk ke orang sila tiap orang pernah lari, aduh itu betul na orang soltan so, itu betul na aduk muna dia anda betul na bedrock chunk orang orang rukum, aduh orang orang edukram orang rukum, aduh itu betul na yanggar kau adalah tiap orang lupa lupa kami kira, so ipa na ina pernah di betul na stone adalah tiap orang na orang cium nama anda betul na stone lalde senji pernah kita anda betul na wood lada arga na lo anda stone na pickaxe lah senilan soltan tu na stone pickaxe mana senjir aje, apa ramai tu na stone level na axe yer dira aje. Ippo update andu betul na, enggingyo polan soltan tu na or kaya kan dulu lah soltan na poy teren guys. Orang villa andu betul na or village ni, cing kyo andu betul na, nampul ke torch dewa na lor torch itu na day, ni apa keringa? Ni na lukke, abe kan na puding ke tinu bule, mokare per mokare. Ha? Ha? Na? Enna dah? Pongal tarik lah tarik mulai deh. Yun garan mana tarik cerita pun, nama la badan garan ya. Apa ni? Nana sutir tarik cerita orang cerita je. Orang cerita kapan? Nana ain golam mana sih? Nampak mana stone ada macam tu? Inno nama lu kau mana pasal dia bocor? Apa suruh ain golam potong? Nana idea ni macam tu? Nana ain golam kita tu? Nana main ni tu? Ipan nama ain golam muncut aja. Ain golam muncut nama ain ni tu? Aja. Ipan nama mana badan? Nada sehir tu? Nada badan? Stick tu? Enak mana stick? Nama kita lepas first nama stick senjibon stick sehir aja. Next tu nampak pickaxe senjibon pickaxe mana aja. Ada kapan macam tu? Nana extra energy guys. Ada aja nama shield senjil. Ada suruh nana shield ni cakap nana shield ni aja. Ipan nama yang apa orang itu? Orang kaya kan orang itu? Orang reporter kapan nana yang call ni cakap nana yang call ni aja. Lain suruh nana call ni main bani nana aja. Ipo nana soalnya betul lah. Anjala soalnya. Tuk pora pon tu nana nanti cik guys. Ada nana kamera. Ipan nana reporter guys. Reporter kapan tu betul nana orang ada orang cinta. Atlet nana seri nana yati bagalan suruh tu. Patah, patah orangnya itu betulnya. Mereka itu na irtar, china dah itu irtar ke seri orangnya. Tar cerita apa pun cerita, tar cerita, tar cerita itu na patah ni. Koi tar kerja orang, nalla dah koi terinci. Diri orang itu betulnya. Yeti bagalan cerita betul. Yula beri apa lama ada? Yula beri apa lama tu? Ina na aku orang itu betulnya. Itu vari mar rukun ni cengai. Stakun betul orangnya. Yula beri sebut nengah ada. Anggennya jump potong na, inggennya jump potong ada. Na, adik orang itu polan betul. Ini orang itu na irkan dia teri mana seram. Mind panik kelam apa pun cerita na. Kelam koi tar cengai. Koi patah, ada apa? Yula dulu orang itu vesta apa cerita orang beri itu betulnya. Kelam orang itu betul. தன்னியா இருக்கே இந்த இடத்துல வந்து பண்ணா பெட்ராக் சங்க இருக்குன்னு வந்து அதுலயே மென்ஷன் பண்ணிருந்தாங்க சரி இந்த இடத்துக்கு வந்தோம் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தா அந்த பெட்ராக் சங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வந்து பார்த்தா ஒரு வழி ஆயிட்டேன்னு சொல்லலாம் ஏன் அப்படினா நானும் வந்து பார்த்தா அங்க எங்கயும் பாத்துறேன் गाइस இது வந்து பார்த்தா எந்த பக்கம் போறேன் எந்த பக்கம் வரேன் ரிட்டர்ன் வரனே தெரியாத மாதிரி வந்து பார்த்தா அங்க எங்கயும் போயிட்டேன் இங்க வந்து லாவா இருந்து சரி இந்த பக்கம் வந்தேன் வந்து பார்த்தா இங்க ஏதாச்சும் செஸ்ட் இருக்குமா அப்படி சொல்லிட்டு பார்த்தா செஸ்ட்ல தான் இருக்கு அப்படினு போட்டுறாங்க சரி வந்து தியேட்டர்ங்க गाइस தியேட்டருக்கு போறது வந்து எந்த பக்கம் போறதே தெரியாம வந்து பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா ஒரு வழி இருக்கு அப்படி பார்த்தா அந்த பக்கம் பார்த்தா ஒரு வழி இருக்கு மாத்தி மாத்தி வந்து அங்க எங்கயும் வழி வழியா இருந்துச்சு இந்த பக்கம் வந்தா இங்க ஏதோ வழி போகுது என்னடா இது இங்க எங்க சுத்தி போதே எங்க ஆச்சிருக்கும் அப்படி சொல்லிட்டு பார்த்தா இங்க செஸ்ட் இருந்துச்சு பின்னாடி ஏதோ பார்த்தா பின்னாடி வந்து பார்த்தா ரெண்டு பேர் இருக்காங்க உங்களுக்கு தெரியதா தெரியல இருங்க உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இந்த இடத்துல வந்து ரெண்டு பேர் இருக்காங்க இதுல க்ரீப்பர் தான் நினைக்கிறேன் ஆமா க்ரீப்பர் தான் இதுல இருக்கான் சரி நான் அவன் எங்க கடவுட நம்ம வந்து அந்த செஸ்ட்ல ஓபன் பண்ண சொல்லிட்டு இந்த செஸ்ட் ஓபன் பண்ண உடனே வந்து பார்த்தா இதுல வந்து பார்த்தா இருக்கு அந்த பெட்ராக் சங்க் இருக்கு இல்லையா இதுதான் வந்து நமக்கு தேவை இத வச்சு தான் நம்ம வந்து பார்த்தா பெட்ராக் செய்ய போறோம் சோ இது வந்து பார்த்தா 9 இருந்தா தான் வந்து பார்த்தா ஒரு பெட்ராக்கே நமக்கு கிடைக்கும் இப்போ நமக்கு கிட்ட வந்து வெறும் 2 தான் இருக்கு இன்னும் நமக்கு வந்து நிறைய தேவை गाइस அப்படியே வந்து தியேட்டர் தான் போயிட்டே இருக்க போதுனா இந்த இடத்துல வந்து அயன் இருந்து அயனும் நமக்கு வந்து தேவைதான் அதனால வந்து அயன் பண்ணி மாயாச்சு அயன் பண்ணின்ற பாரு ஐயோ அயன் வந்து பார்த்தா மைண்ட் பண்ணி போன் சொல்றதுக்கு பதிலா அயன் பண்ணிட்டேன் சோ அயன் வந்து அப்படியே மைண்ட் பண்ணி எடுத்துட்டு அங்க ஒரு 2 இன்ச்சஸ் இது உடைப்பன் சொல்றதுனா சோ இது மைண்ட் பண்ணோம் சோ இது மைண்ட் பண்றப்ப வந்து பார்த்தா இல்ல மொத்தம் 3 இன்ச்சஸ் இப்போ நம்ம எடுத்து அயன் வந்து பார்த்தா உருக்க போறோம் गाइस இது வந்து பார்த்தா உருக்கிக்கலாம்னு சொல்றதுனா ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபர்னஸ் எடுத்து போட்டு வந்து பார்த்தா அப்படியே அயன் வந்து பார்த்தா உருக்கிட்டு நம்ம வேலைய பார்த்தா வந்து பார்த்தா அது அதோட வேலைய பாக்கல அதனால வந்து பார்த்தா இத போட்டு வந்து பார்த்தா வேற ஏதாவது இருக்கா தியேட்டர் தான் வேற எதுமே கிடைக்கவே இல்ல சோ அப்புறம் வந்து அப்படியே உருக்கன எல்லாமே வந்துச்சு அது அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தா முன்னாடி கட்டை வச்சிருதே இங்க அப்புறம் கோல் வந்து அப்படினு பாக்குறியா நடுவுல வந்து நான் மாத்திட்டு போயிட்டேன் गाइस அது வந்து நம்ம கோல் நம்ம ஆல்ரெடி ஸ்டார்டிங்ல எடுத்தோம்ல அது வந்து பார்த்தா நான் மாத்தி வச்சிட்டு போயிட்டேன் அது வைக்கறப்ப வந்து பார்த்தா உங்களுக்கு நான் கட்டை வைக்கிற மாதிரி காமிச்சிருப்பேன் அதுக்கு அப்புறம் நான் கோல் மாத்தி வச்சிட்டேன் 1 hour later அப்புறம் எப்படி வந்து பார்த்தா
ரொம்ப நேரம் கழிச்சு வந்து இன்னொரு செஸ்ட் கண்டுபிடிச்சது. இந்த செஸ்ட்ல என்ன இருக்குன்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த செஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் நாள் வந்துன்னா மொத்தம் 8 இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 3 பெட் ஆகுன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 9 தேவை. 9 3 போட்டா 27 தேவைப்படுது. 27 தேவைப்படுது கைஸ் நம்மளுக்கு இன்னும். இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10 கைஸ். இந்த 10 வச்சு நம்மள எதுவும் பண்ண முடியாது. அப்புறமேட்டு வந்து அங்கேயும் தேடி வந்து கண்டுபிடிச்சு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இன்னொரு செஸ்டையும் பாத்திரம் இந்த செஸ்ட்ல ஏதாச்சும் இருக்கணும்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏத்த மாதிரி ஒன்னா இருந்துச்சு. இதுல ஒன்னும் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு அப்படி ஒன்னு எல்லாத்தையும் எடுத்துன்னு சொல்றேன். எடுத்துட்டு இருக்கப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னடா இது எவனோ கொட்ட வர சவுண்ட் கேக்குது. யாரா தூங்கி நிக்கிறான்னு பார்த்தா தலைவன் ஜாம்பி. சரி வாடா வாடா நீ தண்டா வா வாடாவா கொரட்டையா வர்ற இது அப்புறம் வாய்ஸே வரா பண்ணல வாடா. அப்புறமேட்டு வந்து அவன் முடிச்சுட்டு முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வந்து போயிட்டே இருந்தேன். இந்த இடத்துல வந்து ஏதோ மினுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். கோல்டு பிளாக் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லை. அதாவது கோல்டு ஓர் கைஸ் பிளாக்னு சொல்லிட்டு கோல்டு இருந்துச்சு. அப்புறமேட்டு வந்து இங்கே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைமண்ட் இருந்துச்சு. அப்படி டைமண்ட் வேணும் உடச்சிடலாம் சொல்லிட்டு நான் டைமண்ட் மைண்ட் பண்ணிட்டுருந்தாச்சு. டைமண்ட் மைண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா பிக்காக் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்காக் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு வந்து எடுத்தேன். இதான் வந்து அந்த பெட்ராக். இந்த பெட்ராக் இருக்குல்ல இதெல்லாம் வந்து உங்களுக்கு 3 தேவைன்னு சொன்னது அந்த 3 நம்ம எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அந்த பெட்ராக் எடுத்து நம்ம மேலே 3 கீழே வந்து 2 டைமண்ட் எதுனா வச்சோடனே நம்மளுக்கு பெட்ராக் பிக்காக்ஸ் வந்து கிடைச்சிடும். ஸோ எதுக்காக நான் இப்போ பெட்ராக் பிக்காக்ஸை ஃபஸ்ட்டு செஞ்சோம் அப்படின்னா இந்த பெட்ராக் பிக்காக்ஸ் வந்து செஞ்சாதான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ராக் ப்ரோக்கரை வந்து செய்ய முடியும். ப்ரோக்கர் ப்ரோக்கர்னே அவர் சொல்ல முடியாது. அது ப்ரோக்கர் தான் கைஸ் இருக்கும் அது பேர் அதனால அப்படி சொல்கிறேன். அதை நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை செஞ்சால் தான் வந்து என்ன பண்ணுறோம். இப்போ நம்ம அதை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராக் பிக்காக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம பண்ணுறோம். ஸோ பெட்ராக் பிக்காக்ஸ் செஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெஸ்டோரண்ட் தேவை. ரெஸ்டோரண்ட் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெஸ்டோரண்ட் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவு தேவை கைஸ். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைபிளில் தருவான்னு சொல்லிட்டு வரான். தருவானான்னு சொல்லிட்டு போயிட்டு வரான். நானும் வந்து பார்த்தீங்கன்னா டே இப்பயாச்சும் கொடுறான்னு சொல்லிட்டு அடிக்க வட்டா கொண்டு வந்து 6 கொடுக்குறான். சரி இப்பயாச்சும் கொடுப்பான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். 6 கொடுத்துருக்கேன். அந்த அதுக்கப்புறமேட்டு எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கெலிட்டன் பைபிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவு வந்து கொடுத்துறான். அப்படியே வந்து அவங்க கிட்ட இருந்து பவு வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதுவும் செய்ய போறோம் கைஸ். நான் சொன்ன முன்னாடி அதை செய்ய போறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது டிஸ்பான்சரோ சம்திங் ஒன்று வரும். அந்த டிஸ்பான்சர் நான் ரெஸ்டோரெலாம் எடுத்து பார்த்தா அதெல்லாம் எதுக்கு ஒன்று ஒரு இது இருக்கும். இது வந்து பிஸ்டன் அப்புறம்னா டிஸ்பான்சர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் பதிலாக அது ரெண்டுத்தையும் நம்ம என்ன செய்யணும். அது ரெண்டுத்தையும் செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு வந்து அயன் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணுற மாதிரி இருக்கும் கைஸ். இப்போ நம்ம அந்த டிஸ்பென்சர் தான் செய்ய போகிறோம். ஸோ அதை செய்யறதுக்கு வந்து நான் சுற்றி வந்து காபி ஸ்டோன் வச்சு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து பவு அந்த பவு ஒன்று வச்சுட்டு அது கீழே வந்து ரெஸ்டோரன்ட் இதுதான் அந்த ரெஸ்டோரன்ட் போய் எடுக்க போனோம். அதை எடுத்துகிட்டு வந்து வச்சோன்னே நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்பென்சர் ஒன்றா கிடச்சிடும். இதுக்கப்புறம் நான் இன்னொன்று செய்யணும் கைஸ் அது என்னடி பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக வந்து நான் வுட்டு வச்சுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பிளாக் இந்த சைடில் 2 பிளாக்ல வந்து காபி ஸ்டோன் வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அயன் வச்சுட்டு அது கீழே வந்து நம்ம ரெஸ்டோரன்ட் வச்சோன்னே நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பிஸ்டான் சொல்லிட்டு வந்து ஒன்று கிடைக்கும் கைஸ். இது எதுக்காக இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ செஞ்சோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் செஞ்சால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ரோக்கர் செய்ய முடியும். அதாவது பெட்ராக் ப்ரோக்கர். ஐயோ இது பெட்ராக் பிரீக்கரா கைஸ் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் ப்ரோக்கரில் சொல்லிட்டு இருந்தேன். இது தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அந்த ப்ரோக்கர் ப்ரோக்கர்னு சொல்லிட்டுருந்தேனே அது பிரீக்கர் போல கைஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாக பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே ஒரு ஞாபகத்திலே போயிட்டேன். அது ஒன்றா பார்த்துட்டு போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஞாபகத்தில் போயிட்டேன். கடைசியில் பார்த்தா அது பிரீக்கர் போல நான் தான் தெரியாமல் அந்த ப்ரோக்கர் ப்ரோக்கர்னு சொல்லிட்டுருக்கேன். அந்த பெட்ராக் பிரீக்கர் கைஸ் இது வந்து ப்ரோக்கர்னு சொல்லி ஐயோ சரி ஓகே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அந்த பிரீக்கர் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மாதிரி கரெக்டாக பிரீக்கர்னு சொல்லலாம். ப்ரோக்கர் ப்ரோக்கர் சொல்லி ப்ரோக்கர்னு சொல்லக்கூடாது. இப்போ அந்த பிரீக்கர் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடியில் எடுத்துகிட்டு போயிட்டு மெயின் பண்ணிட்டு போயிட்டு நான் பெட்ராக் கிட்ட போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பெட்ராக் மேலே வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிவர் ஒன்றா வச்சு அதுக்கப்புறமே அந்த லிவர் ஆன் பண்ணால் அது கீழே வந்து ஒரு மிஷின் மாதிரி போகுது கைஸ். அது போயிட்டு வந்து டமால் உடச்சு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ராக் வந்து எடுத்து கொடுத்துரும். ஸோ இப்படி தான் கொடுக்கும். இதே மாதிரியே வெஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன் கைஸ். போயிட்டே இருக்க போதும் என்ன ஆச்சு அந்த பெட்ராக் பிரீக்கர் இருக்கு இல்லையா அதை எடுத்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சு திரும்பி கொடுக்குறேன். கீழே பார்த்தா தான் தெரியுது ஐயோ இது வேற இல்லைன்ற மாதிரி. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே வச்சு வந்து வேற ஒரு இடத்துல வச்சு இந்த இடத்துல வச்சு இங்கே வந்து ஆன் பண்ணா அதுக்கப்புறமேட்டு நான் உடச்சா எங்கடா போச்சுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராக்கே காணும். 2 இருந்துச்சு என்கிட்ட ஆல்ரெடி வந்து 2 இருந்துச்சு இந்த இடத்துல உடச்சா காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு திரும்பி உடச்சு உடச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் வந்து மாற்றி மாற்றி போட்டு வந்தோம்னா அப்படியே உடச்சு உடச்சு ஒன்றுனா இது வந்து அப்படியே எடுத்துகிட்டே வரோம். ஸோ அப்படியே ஃபுல்லாக வந்து உடச்சு எடுத்துகிட்டு நம்ம இப்போ கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்து அந்த பெட்ராக் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செஸ்ட் பிளேட் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெகிங்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆர்மர் எல்லாம் நம்ம வந்து செஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து செஸ்ட் பிளேட் எடுத்துப்போம். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நாள் எடுத்துப்போம் கைஸ் அப்படியே ஒன்றா டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் எடுத்துவோம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அப்படியே எது இது பண்ணுமோ அது அப்படியே அப்படியே காமிச்சு வருவோம். சார் ஒன்று ஒன்றா சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எது எது சொல்கிறது வந்து எனக்கே தெரியாது. ஏன்னா வந்து நான் எடிட்டிங்ல எதாவது வச்சிருக்கேன் எனக்கும் தெரியல. அதனால வந்து அப்படியே எல்லாத்தையும் எடுத்துச்சு. எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் உடம்பு போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து போட்டுட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் வந்து பிளாக் கலரில் இருக்குது பதிலாக. ஸோ இதான் வந்து பெட்ராக் ஆர்மர். பெட்ராக் ஆர்மர் செஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வில்லேஜில் போயிட்டு வந்து
பார்த்தீங்கன்னா அங்கே அயன் குளம் இருப்பா. ஸோ அயன் குளம் போயிட்டு வந்து நம்ம வம்பு கீழ்ப்புன்னு சொல்லிட்டுனா ஃபர்ஸ்ட் ஒன்று ஒரு வில்லேஜ் வந்தேன். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அயன் குளமும் இருந்தால் இருந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி இவங்ககிட்ட வம்பு கீழ்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் ஒரு சேஃப்டிக்காக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்பான் பாயிண்ட் செட் பண்ணுறான்னு சொல்லிட்டு போய் ரீஸ்பான் பாயிண்ட் செட் பண்ணுறேன். கைஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு வந்து வம்பு கீழ்ப்புன்னு சொல்லிட்டு போயிட்டுனா வம்பு கீழான்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சு நீ வேணா தண்டைக்கு வா. அடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவளால் எதுவும் நம்மளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் தைரியமாக நின்றுருந்தா வந்து டொம்புன்னு ஒன்று வச்சாங்க. கைஸ் வச்ச உடனே வந்து ரெண்டு ஹார்ட் போச்சு. சரி ரெண்டு தடவை போகுது கம்மியாக தான் போகுது சொல்லிட்டு பார்த்தா இன்னும் ரெண்டு போச்சு. அதுக்கப்புறம் சரி இன்னும் ரெண்டு ரெண்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தேன் ஓரளவுக்கு பவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒன்று வச்சாங்க. வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரமாக போயிட்டு இருந்தது மாதிரி ரெண்டு இப்போ போனது வந்து நாலுன்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு திடீர்னு நாலு போச்சு. டமால் வச்சு சாவே வச்சிட்டான். அடே அயன் குளமே நான் போட்டிருக்கிறது பெட்ராக்கடா, அதுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை குறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராக்குக்கே இந்த நிலமையா சொன்ன அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்னமோ நடக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த அளவுக்கு பெருசாக இந்த பவர் இல்லை கைஸ். அதுக்கப்புறம் நான் ஸ்வாட் வச்சு அடிச்சேன். அதுக்கப்புறம் விட்டு நான் ஆக்ஸ் வச்சு எல்லாத்தையும் வச்சு அடிச்சு பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்தோம்னா பெரிய ஒரு எப்படி சொல்றது ரொம்ப பெரிய பவர்லாம் இல்லை. ஸோ இது வந்து ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராக்கெல்லாம் நம்ம வந்து ஆர்மர்லாம் செய்ய முடியாது. அதை வந்து நம்ம செஞ்சு வந்து நான் பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பவரால இல்லை. ஸோ திரும்பி வேணா போய் அடிச்சு அடிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெரி கூட நம்ம அடிக்க அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு இல்ல. ஃபர்ஸ்ட் அடி வந்து பார்த்தா ரெண்டு தான் கைஸ் போகுது. ரெண்டாவது அடி ரெண்டு தான் போகுது. மூணாவது அடி அடிக்கிறப்ப வந்து பார்த்தா நாலு போயிடுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அடிச்சுட்டே வரா அப்படியே வந்து அதிகமாயிட்டே போகுது. ஸோ அப்படியே அடிச்சு ஓட விடுறேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் இப்படி வந்தானா நான் அப்படி ஓடுறேன், அப்படி வந்தானா இப்படி ஓடுறேன் பேருனா சுத்தி சுத்தி வந்தா நான் இந்த பக்கம் அந்த பக்கம்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இந்த பக்கம் அந்த பக்கம் விளையாட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து பக்கம் வரலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் வரப்போ வந்து திடீர்னு இந்த பக்கம் வந்தா சரி இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாச்சும் வந்து அடிச்சிடணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரமாக போயிட்டு வெயிட் பண்ணுறேன். அப்படியே சாப்பிட்டு பிரெட் சாப்பிட்டு வெயிட் பண்ணுறேன். அதே மாதிரி வந்தான். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு அடி அடிச்சு அடிச்சுட்டே இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அவன் நம்மள அதுக்குள்ளே முடிச்சிருவான் போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே கொடுக்குன்னு ஓடன வந்தான். அப்படியே கொடுக்குன்னு ஓடி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஹார்ட் கிட்ட வந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தா வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துன்னா போயிட்டு வந்தா லைஃப் ஃபுல்லாக போட்டோம்னா இங்கே நின்று தான் இங்கே போயிட்டு வந்தோம்னா இவ்வளோ டேமேஜ் ஆகிட்டான் ஒரு டேஜாக சுற்றுறோம்னு சொல்லிட்டு அடிச்சு அதே மாதிரி ஒன்றா காயிட்டேன். கேஸ் காயின் ஒன்று முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ பெரிய பவர்லாம் இல்லை. நம்ம வந்து இது பண்ண முடியாது ஒன்றா பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ராக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மர்லாம் செய்யவே முடியாது அப்படின்றப்ப வந்து நம்மள ஆர்மர் செஞ்சிக்கலாம். இங்கே நான் பண்ணி அடிக்கிறேன். பண்ணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை அடி இருக்குது. அதுவும் வந்து நான் ஆக்ஸ் வச்சு அடிக்கிறேன். இது வச்சு நான் எப்படி சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா நெதரேட்டை விட வந்து இது பவர் கம்மி தான் கைஸ். நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து நான் காமிக்கிறேன். இப்போ டைமண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 அட்டாக் டேமேஜ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து ஒன்று இருக்குது அப்படின்னா இந்த பெட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.5 எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 5 பாயிண்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராக்கு நெதரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராக்கில் செஞ்சு வந்து விளையாடலாமே தவிர மற்றபடி வந்துன்னா இது ரொம்ப பவராக இல்லை. இன்னும் கொஞ்சம் பவராக ஏதாச்சும் ஸ்பெஷலாக கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த பெட்ரா கார் மாதிரி செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் செல்ல சொல்லுங்க. ஸோ உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தோணுச்சா இன்னும் பெட்ரா கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது. ஏன்னா பெட்ராக்கு வந்து நம்ம நார்மலாக வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நானும் அதே நம்பிக்கையில் தான் போயிட்டு நான் ஐன் குளம் கிட்டலாம் அடி வாங்கினா ஆனால் வந்து நம்மளை அடிச்சு பார்க்க இதுக்கான மாட் ஃபைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்கார்ட் சர்வரில் ஜாயின் பண்ணுங்க. டிஸ்கார்ட் சர்வரில் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் கிராஃப்ட் பேக் இருக்கும் அங்கே நான் ஜாயின் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுவாங்க இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க. டடவை கேஸ் நாளைக்கு போகும் சார். டடவை பை.